க்ராம்ப்டன் VLDC ஃபேனு. ஸோ இந்த மாதிரி பீட் சவுண்ட் வருது எனக்கு. மொத்தம் 3 பீப்பு, ஒரு ஷார்ட் பீப்பு, ஒரு லாங் பீப்பு, மறுபடியும் ஒரு ஷார்ட் பீப்பு. என்னுடைய க்ராம்ப்டனில் இந்த மாதிரி பீப் சவுண்ட் வந்ததுனால கஸ்டமர் கேரில் கால் லாக் பண்ணேன். அவங்க இன்ஜினியர்ஸை சென்ட் பண்ணியிருந்தாங்க. இன்ஜினியர்ஸ் வந்தார், ஃபேனை ஆன் பண்ணி செக் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த ஃபேனில் இருக்கிற போர்டு தான் இஷ்யூ அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் ஃபேனை அவரே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த போர்டை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இது 5 years வாரண்டியில் கவர் ஆகிறதுனால இந்த சர்வீஸ் டோட்டலி ஃப்ரீ.